ஸோ ரீசெண்டாக என் ஃப்ரெண்ட் வந்து PlayStation 5 வாங்கிட்டு கேம் ஆட வாடா மச்சான்னு சொல்லிட்டு என்னை வீட்டுக்கு கூப்பிட்டுருந்தான். வீட்டுக்கு கூப்பிட்டது மட்டும் இல்லாமல் நானே வந்து லஞ்ச் ஸ்பான்சர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நல்ல மனசோட என்னை பெரம்பூரில் இருக்க டேஸ்டி கிச்சன் ரெஸ்டாரண்ட் கூப்பிட்டு போயிருந்தான். இந்த ரெஸ்டாரண்ட் ரீசெண்ட் டைம்ஸில் நிஜமாலே நல்ல ரெஸ்டாரண்ட், எங்களை பயங்கரமாக வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணிருச்சு. பெரம்பூர் பக்கம் பரபரப்பாக சுற்றிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ட்ரை பண்ண வேண்டிய பிளேஸ் வந்து இந்த டேஸ்டி கிச்சன். ஸோ மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்த்துருங்க. நாங்கள் உள்ளே வந்தோடனே எங்களுக்கு ஃபேவரட்டான டிஷ்ஷஸ் எல்லாத்தையுமே ஆர்டர் பண்ணி எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டோம். இந்த ஹோட்டல் நிஜமாலே நல்லா இருந்தது. குவாலிட்டி அண்ட் குவான்டிட்டி இஸ் வெரி குட். ஸோ ரொம்பவே நல்லா இருந்ததுனால நான் என்ன பண்ணியிருந்தேன்னா என்னோட பர்த்டே ட்ரீட்டும் இங்கே வச்சலாம்னு சொல்லி இன்னொரு நைட் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு இங்கே வந்துட்டேன். ஸோ என் ஃப்ரெண்ட்ஸு வந்து வேறு லெவலில் அடி அடித்து நாக் அவுட் பண்ணிட்டானுங்க. எல்லா சாப்பாடையும் அடித்து நாக் அவுட் பண்ணதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு கால் பண்ணி கேட்டால் அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருந்ததுன்னா, சாப்பிடுற சாப்பாடெல்லாம் உண்டியல்ல போடுற காசு மாதிரி நிறைஞ்சுக்கிட்டே வரத தவிர குறைய மாட்டேங்குது டாக்டர். போக மாட்டேங்குது.